ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சந்தான கருப்பு சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி புதினா சட்னி செய்கிறது அப்படின்றது தான். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கருவேப்பில்லை, அப்புறம் கொஞ்சம் துண்டு துண்டாக நறுக்கின இஞ்சி, அடுத்து வெங்காயம் போட்டிருக்கேன். ஸோ நம்ம இது அடுப்பை பற்ற வச்சிடலாம். ஸோ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ அடுப்பு நல்லா எரியட்டும். நல்லா வதக்கிடுங்க, நல்லா வதங்கட்டும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு தெரியுதா அந்த எண்ணெய் ஊற்றி போட்டுருவாங்க. அடுத்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாலும் இப்படின்னா நல்லா வதங்கும். இது நம்ம வதங்கிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வதங்கிச்சு. நல்லா பாருங்கள், கொஞ்சம் கறி வச்சு சப்பாத்தி. ஸோ பரவாயில்ல. ஸோ இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். ஸோ நான் 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ சின்ன தக்காளி 4 எடுத்திருக்கேன். போட்டுக்கலாம். போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு ஃபுல்லாக வைக்கக்கூடாது, ஆனால் கம்மியாக தான் வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி அது நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிறையா போடுங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ கொத்தமல்லினா ரொம்பவே உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒன்று. ஸோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கலாம். கொத்தமல்லி நல்லா வதங்கினோனையும் பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காய் இதுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. தேங்காவை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சரி, வதக்கிட்டு பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டோனையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டோம் நம்ம. ஸோ இப்போ சட்டி காய்ஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஆமாத்த எண்ணெய் ஊற்றிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச கொட்டிக்கலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் கொட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அழகான அற்புதமான புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய், see you till next.